வெல்கம் டு டுடே ட்ரெண்டிங் கிச்சன். இன்னைக்கு கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா மணத்தக்காளி கீரை பருப்பு கடையல். இதுக்கு தேவையான பொருட்கள்: மணத்தக்காளி கீரை 1 பவுல், வெங்காயம் 1, தக்காளி 1, பச்சை மிளகாய் 3, அரை கப் துவரம்பருப்பு, உப்பு தேவைக்கேற்ப, வடகம் 2 ஸ்பூன். ஸ்டவ் பற்ற வச்சு குக்கரில் துவரம்பருப்பு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, மணத்தக்காளி கீரை இது வேகிறதுக்காக 200 ml அளவு தண்ணி விட்டு 3 விசில் வச்சு எடுத்துக்கணும். மூணு விசில் வந்துச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு விசில் நல்லா அடங்கினதும் ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு கீரை. மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சாச்சு. தாளிக்க ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் எண்ணெய் நல்லா காஞ்சதும் வடகம், வடகம் நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. மணத்தக்காளி கீரை கடையலில் வடகத்தை போட்டுக்கலாம். சூப்பரான மணத்தக்காளி கீரை கடையல் ரெடி. சூடான சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தொட்டுக்க காரமாக நீங்கள் எந்த பொரியல் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். கத்திரிக்காய் பொரியல், கோவைக்காய் பொரியல் இதெல்லாம் ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். Thank you for watching.